சுக்கு வந்து நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். சுக்கு, தனியா, அதுக்கப்புறம் திப்பிலி, சித்திரத்தை, அதிமதுரம், இந்த 5 பொருளுமே நீங்கள் சம அளவில் எடுத்துக்கங்க. 50 கிராம்னா 50 கிராமே எடுத்துக்கங்க. மிளகு மட்டும் ஒரு 10 கிராமோ 15 கிராம் போட்டாலே போகும். ஏன்னா அதில் காரத்தன்மை அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதோட குணங்களை மட்டும் நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். மிளகு சாப்பிட்றாங்க அப்படின்னா விஷத்தன்மை உடம்புல ஏறவே ஏறாது. விஷத்தையே முறிக்கிற தன்மை மிளகுக்கு இருக்குங்க. சிம்பிள். இப்போது சுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா பித்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவுமே நம்ம உடம்புல வராது. சரிங்களா? இது வந்து சுக்கு. திப்பிலி சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு சளி தொந்தரவு எதுவுமே வரப்போகிறதில்ல. ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து தனியாவில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதாவது நம்ம உடம்புல இருக்கிற ஒரு அமிலமும் நல்லா சுரக்கணும், நல்லா நம்ம உடம்பு வேலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு தனியா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறப்பான மருந்து வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூள். வயிறு உப்பசம்லாம்